ஹாய் ஹலோ டியர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் ஃபேமிலி. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிஃபா ட்ரேடர்ஸ் அங்கே தாங்க இருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய குக்வேர் கலெக்ஷன்ஸ், மிக்ஸி, கிரைண்டர் அந்த மாதிரி தான் பார்க்க போகிறோம். வீடியோஸ்க்கு இப்போ நான் பாருங்கள். இதனோட அட்ரஸ், டீட்டெயில்ஸ், காண்டாக்ட் நம்பர் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். இந்த ஷாப்பில் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க உங்களுக்கு என் ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரையிங் ஃபேன் மாதிரி தான் பார்த்துட்ருக்கோம். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா 1200, இதுவுமே 1200 ருபீஸ் தான். கலர் வந்து உங்களுக்கு இருக்குது. இது பார்த்திங்கன்னா 1500 ருபீஸ். வடைச்சட்டி தான் நல்லா ஆழமாகவே இருக்குது. வித் லிட்டோட கொடுத்துட்ருக்காங்க. ஹேண்டில் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். செராமிக்கில் கொடுத்துட்ருக்காங்க. செராமிக் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. தென் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல்லே ஃப்ரைங் பேன் டாப் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. வித் லிட்டோட கொடுத்துட்ருக்காங்க. 1500 ருபீஸ் தான். லிட்டு பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். தென் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழம்பு அந்த மாதிரியெல்லாம் வச்சுக்கலாம். 3500 ருபீஸ் தான். செம்மையாக இருக்குது. தென் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் செஃபோட பிராண்டடான குக்வேர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடியது எல்லாமே க்ரீன் செஃபோடது தாங்க. சூப்பராக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குக்வேர் கலெக்ஷன்ஸ் தான். குக்வேர்லேயும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட்லி சட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சர்விங் வெசல்ஸ், அந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றா வித் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்திங்கன்னா 650 வந்து வருது. வாரண்டியோடு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சர்விங் செட்டு தாங்க. 3 பீஸ் வந்து சைஸ் வரையாக கொடுத்துருக்காங்க. 1450 ருபீஸ் மட்டும்தான். தென் இந்த பனியாறுக்கல் பார்த்தீங்கன்னா 700 ருபீஸ் வரும். 7 குழி உள்ளது தான். இது பார்த்தீங்கன்னா வந்து க்ரீன் செஃப் உள்ள குக்கர் தான். இது 7.5 லிட்டர். உங்களுக்கு 5 இயர்ஸ் வாரண்ட்டி வரும். என்னானாலும் உங்கள்கிட்டே கொடுத்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1500 ருபீஸ் வருங்க இதனோட ப்ரைஸு. இப்போ பார்த்துட்டு இந்த குக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 லிட்டர் வரும். 2000 ருபீஸ் சொல்கிறாங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு எம்ஆர்பியிலேருந்து கம்மி பண்ணி தான் சொல்லிட்டு இருக்காங்க. தென் அதுக்கு பக்கத்தில் இருக்க குக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 லிட்டர் வரும். 1800 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. ப்ரெஷர் ஃபேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5 லிட்டர்ஸ் வந்து 1800 வருது. 6 லிட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 ருபீஸ் வருது. தென் இந்த பிளாக் கலர் குக்கர் பார்த்தீங்கன்னா 1750, 3 லிட்டருக்குள்ளது. தென் இப்போ பார்த்துட்ருக்கீங்க இல்லைங்களா, இந்த ஃப்ரையிங் பேன் இம்பெக்ஸ் பிராண்டோடது. ஹேண்ட் பிளெண்டர் ப்ளஸ் வந்து குக்கர், உங்களுக்கு இது எல்லாமே சேர்த்து 8000 ருபீஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர். தென் இது எக்கச்சக்கமான பொருள், அயன் பாக்ஸ் எல்லாமே இம்பெக்ஸ் பிராண்டோடது. ஜஸ்ட் 8000 ருபீஸ் தான். எம்ஆர்பியிலேருந்து உங்களுக்கு கம்மி பண்ணி தருவன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து ஸ்டவ்வோடு சேர்த்துங்க. 2 பர்னர் ஸ்டவ்வோடு சேர்த்து இது எல்லாமே கொடுக்குறாங்க. இங்கேயே லிஸ்ட் எழுதி போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து உங்களுக்கு பொங்கல், நியூ இயர் அண்ட் பொங்கல் ஆஃபர்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம கெட்டில் தான் பார்க்க போகிறோம். கெட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளாக் கலரில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. 2 லிட்டருக்குள்ளது. ஜஸ்ட் 500 ருபீஸ் தான். செம்மையாக இருக்குது. நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. தென் இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா ஐபெல்லோடது 3 லீவ்ஸ் இருக்குது. உங்களுக்கு 3500 ருபீஸ் வரும். இதுலேருந்து உங்களுக்கு லெஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏர் கூலர் ஐபெல்லோடது 3500 ருபீஸ் வரும். 22 லிட்டர்ஸ்க்குள்ளது.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டிங் ஃபேன் தான், விகார்ட் கம்பெனிக்குள்ளது. 5000 rupees வரும். செம்ம சூப்பராக இருக்குது. சைஸ் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஜாஜுக்குள்ளது. பின்னாடி பாருங்கள், உங்களுக்கு சைஸ் வந்து பின்னாடி பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்ட்டு உங்களுக்கு லென்த் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பண்ணி காமிப்பாங்க பாருங்கள். நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக நம்ம குக் பண்ணுவோம் இல்லைங்களா, பாஸ்தா அந்த மாதிரி எல்லாமே குக் பண்ணிக்கலாம். பஜாஜ் பிராண்டுக்குரியது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூஸர் தான். ஜூஸ் தனியாக அந்த சீட்ஸ் தனியாக எடுத்து கொடுக்கும், அந்த மாதிரியான ஜூஸர் தான். இதுவுமே உங்களுக்கு பஜாஜ் பிராண்டுக்குள்ளது. எல்லாமே வந்து உங்களுக்கு எம்ஆர்பியிலேருந்து அவங்க லெஸ் பண்ணி தான் ரேட் சொல்கிறாங்க, அதுலேருந்துமே உங்களுக்கு கம்மி பண்ணி தருவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெட்டில் 9900 and something வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்பெக்ஸ் 1500 rupees வரும், ப்ளஸ் 5 year வாரண்டியோட கொடுத்துட்ருக்காங்க. தென் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்பெக்ஸில் காம்போ ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க 1600 rupeesக்கு. பட் வந்து லிட்டு வந்து உங்களுக்கு ஒரே ஒரு லிட்டு தான் கொடுப்பாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்பெக்ஸ் பிராண்டோட தான் 2200 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே சேர்த்து, அதாவது இந்த குக்கர் சேர்த்து சூப்பராக இருக்குது. லிட்டு வந்து உங்களுக்கு சிங்கிள் லிட் தான் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைஸ் குக்கர் தான். நீங்கள் இண்டக்ஷன்லேயே வச்சுக்கலாம், ஸ்டவ்லேயே வச்சுக்கலாம். 2200 rupees சொல்கிறாங்க, அது வந்து உங்களுக்கு கம்மி பண்ணி தருவாங்க. தென் இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000 rupees வரும், விகார்டுக்குள்ளது. சூப்பராக இருக்குது. நிறைய வந்து உங்களுக்கு இதுவும் வச்சுருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஒரு இது. தென் இந்த இண்டக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விகார்டுக்குள்ளது தான். நிறைய சிஸ்டம்ஸ் வந்து மாற்றிருக்காங்க. 3800 rupees சொல்லியிருக்காங்க, அது வந்து கம்மியும் பண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இண்டக்ஷன் ஸ்டவ்ஸ் வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஐபெல், விகார்ட், பஜாஜ் அப்படின்ட்டு எக்கச்சக்கமான பிராண்டுக்குள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. டேரெக்டாக நீங்கள் ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இது மட்டுமே இல்லை, நிறைய பிராண்ட், நிறைய கலெக்ஷன், நிறைய ஆஃபரோடு கொடுத்துட்ருக்காங்க. இந்த கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா கிளாஸ் டாப் தான், ஐபெல்லோடது. நம்ம வந்து 9500 rupeesக்குள்ளது. ஜஸ்ட் 5000க்கு வந்து அவங்க கொடுத்துட்ருக்காங்க. 5000 விட நம்ம டைரெக்டாக போய் பார்த்தோம் அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு கம்மி பண்ணி தரான்னு சொல்லியிருக்காங்க. 3 burner உள்ளது. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து உங்களுக்கு குக்கர் தான், ஆங்கர் பிராண்ட் உள்ளது. 25 liters வரும், 5300 rupees வருது. இதுலேருந்து உங்களுக்கு லெஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே அதே பிராண்ட் தான், 22 liters வருது, 4000 rupees சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே சேம் பிராண்ட் தான். லிட்டர்ஸ் மாற ப்ரைஸஸும் வேரி ஆகும். தென் இது பார்த்தீங்கன்னா க்ரீன் ஷெஃபோட மாப் தாங்க. இது உங்களுக்கு அந்த ரீஃபில் பண்ணுற அந்த கிளாத் வந்து 2 பீஸ் தருவாங்க. 6 years வாரண்டியோட கொடுத்துட்ருக்காங்க. 6 month வாரண்டியோட கொடுத்துட்ருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1000 rupees மட்டுமே தான், அதுலேருந்து லெஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி ஃபேன் தாங்க. 1700லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. லீவ்ஸ் பார்த்தீங்கன்னா 3 leavesக்குள்ளதும் இருக்குது. கம்பெனியும் உங்களுக்கு லீவ்ஸும் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆக ப்ரைஸஸும் உங்களுக்கு வந்து வேரி ஆகும். அதாவது வந்து உங்களுக்கு 3 leaf இருக்குது, 5 leaf இருக்குது. அந்த லீஃபும் கம்பெனியும் வந்து உங்களுக்கு வேரி ஆக ப்ரைஸஸும் வந்து வேரி ஆகும்னு சொல்லியிருக்கேன். இந்த க்ரீன் செஃப்குள்ள மாடல் பார்த்தீங்கன்னா 2100 rupees வரும். அதுலேருந்து உங்களுக்கு ப்ரைஸ் கம்மி பண்ணி தருவாங்க.
இந்த கிரைண்டர் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் மாடல்னு ஒரு மாடல். இது பார்த்தீங்கன்னா 3500 rupees வரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. 2 liters தாங்க இது. தென் இது பார்த்தீங்கன்னா அல்ட்ரா செஃப்க்குள்ளது. இது பாருங்கள், உங்களுக்கு 2800 rupees வரும். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள் கலர் மட்டும் இல்லை, ரெட், ஆரஞ்ச், க்ரீன், அப்புறம் ப்ரௌன் அப்படின்ட்டு நிறையா கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சைஸஸ்மே, அதாவது லிட்டர்ஸ்மே வந்து அவைலபிளாக தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மாடல்ஸும் வச்சுருக்காங்க. இது ஸ்மார்ட்லேயே பார்த்தீங்கன்னா எஸ்ஜி அப்படின்ற மாடல் 3 liters தான் 5000 rupees வரும். தென் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புல்லட் மாடல் தான். ஸ்மார்ட்லேயே புல்லட் வந்து இது இருக்குது, சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்மளோட லட்சுமி சூப்பர் டைட்டிங் தாங்க. இது டேபிள் டாப் தான். இது 2 liters 4.5 வருங்க உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே கிரைண்டர் தான் வச்சுருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி ரேஞ்சஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்டீல்லையே வருது, 3 liters சில்வரில் கொடுத்துருக்காங்க. 8500 வரும். இது வந்து உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம கொஞ்சம் இது அயன் பாக்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா இம்பெக்ஸ் பிராண்ட் உள்ளது. 1800 rupees வரும். நல்லா வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் இந்த குட்டி அயன் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டீமிங் மாடல் தான். ட்ராவலிங்க்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். 1500 rupees வரும். பார்க்கறக்கே ரொம்ப ஹேண்டியாக குட்டி அழகாக இருக்குது. தென் இது பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட ட்ரெடிஷ்னலான மாடலோடது கல் கிரைண்டர் தான். பழைய மாடல் 2 liters வந்து உங்களுக்கு 6000 வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிராண்டட் தான் இது எல்லாமே. நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினி கிரைண்டர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் இது. 2000 rupees வரும். ரொம்ப ஹேண்டியாக இருக்குது. இதுலேயுமே நிறைய மாடல்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. 2000லேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணியும் ப்ரைஸ் கொடுப்பாங்க. எம்ஆர்பிலேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு கம்மியாக தான் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா 1700. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2300 rupees தான். ஹேண்ட் மிக்சர் தான் இது எல்லாமே. இந்த பிளாக் கலர் பார்த்தீங்கன்னா 1800 ஐபெல்லோடது, அந்த மாதிரி ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்க. தென் இது பார்த்தீங்கன்னா ஐபெல்லோட பிரெட் டோஸ்டர் தாங்க. 4500 rupees வரும். தென் இது பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் மேக்கருங்க. ஐபெல்லோடது 500 rupees வரும். இது பார்த்தீங்கன்னா ஜெல் மல்டி சாண்ட்விச் மேக்கர் தான். இது 5 செட் உள்ளது. 3200 rupees வரும். உங்கள் பிளேட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஷேப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. தென் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக்சர், ஜூஸர் அப்படின்ட்டுலாம் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. 2500, 2000, 1800 அந்த மாதிரி ரேஞ்சஸுக்கு கொடுத்துட்ருக்காங்க. கைன் ஸ்டார் தான் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாராஜா ஒயிட் லைன் தான். இது சூப்பராக இருக்குது, பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு 3 ஜாரோட சேர்த்து கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு எம்ஆர்பியிலேருந்து லெஸ் பண்ணி தருவோன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு ஷாப்பை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனல்லையும் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மேலே டாப்பில் இருக்க பார்த்தீங்கன்னா 3400 rupees வரும். இது பார்த்தீங்கன்னா 6000 rupees வரும். வித் ஜூஸரோட கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஒரு மிக்ஸி பாருங்கள், உங்களுக்கு 3 ஜார் வரும். 4500 rupees கொடுத்துட்ருக்காங்க. அது வந்து லெஸ் பண்ணி தருவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை கம்பெனி உங்களுக்கு 4 ஜார் உள்ளது 4200 rupees கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா இம்பெக்ஸோடது 3 ஜார் வந்து 2400 rupees கொடுக்குறாங்க. தென் இந்த ஒரு மிக்ஸி பார்த்தீங்கன்னா ஐபெல் கம்பெனி 3200 rupees 3 ஜார் கொடுக்குறாங்க.
அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐபல் தான் 3.5ல கொடுத்துட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா க்ரீன் செஃப் உள்ளது 3000 rupeesக்கு 2 ஜார் 3 ஜார் கொடுக்குறாங்க ஸ்பைசஸ் ஜாரோட சேர்த்து. இதுவுமே க்ரீன் செஃப்குள்ளது தான் 3500க்கு 3 ஜார் சைஸ் வரையாக கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு க்ரீன் செஃப் தான். சைஸ் மாற உங்களுக்கு ப்ரைஸுமே டிஃபர் ஆகும். எம்ஆர்பியிலேருந்து உங்களுக்கு அங்கே டேரெக்டாக போய் பேசுனீங்க அப்படின்னா கம்மி பண்ணி தருவாங்க. நீங்கள் பேசவே வேண்டியதில்லை, நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலே எம்ஆர்பியிலேருந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீத்தி ப்ளூ லீஃப் 3 ஜார் உள்ளது 5500 rupeesங்க. சூப்பராக இருக்குது. மிக்ஸி பேக்கருக்கே சூப்பராக இருக்குது. பிராண்டடான மிக்ஸி கூட, எல்லாத்துக்குமே தெரிஞ்ச பிராண்ட் கூட. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ப்ரீத்தி ஜோடியா. இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு 9500 ரூபாய். அங்கே போனீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரீத்தி ஜோடியா 2.0 வந்து உங்களுக்கு 13500. டேரெக்டாக போனீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணியும் கொடுப்பாங்க. இது போச் பிராண்டோடதுங்க 3.5 வரும், 3 ஜார் உள்ளது. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா பிளெண்டர் தான், உங்களுக்கு 2800 rupees வரும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஜார் வரும். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஜார் தான். மேலே இருக்குது இல்லைங்களா, அந்த மிக்சர் வந்து உங்களுக்கு பாட்டில் மாதிரி கிளாஸ் மாதிரி வரும். அதுலேயே ஊற்றி வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். 2500 rupees வரும். சூப்பராக இருக்குது பிளெண்டர். ஜூஸ் எல்லாமே வந்து தாராளமாக அடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விடியம் பிராண்ட் உள்ளது தான் 3 ஜார் உள்ள மிக்ஸி 4000 rupees வருது. டேரெக்டாக போனீங்க அப்படின்னா எம்ஆர்பியிலேருந்து லெஸ் பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் இந்த ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா 3 ஜார் உள்ளது விடியம் தான் 5000 rupees வரும். எம்ஆர்பியிலேருந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இதோட வீடியோ முடிஞ்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் என் ஸ்க்ரீன்லேயும் லிங்க் தரேன். மறக்காமல் செக் அவுட் பண்ணிக்கோங்க. பொங்கலுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வரப்போகுது. சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ சொன்னது எல்லாமே வந்து நான் நியூ இயர் அண்ட் பொங்கல் ஆஃபர் தான் சொல்லிட்டு இருக்கேன். பொங்கல் வரைக்கும் தான் இந்த ஆஃபர். கண்டிப்பாக போயிட்டு ஷாப்பை மிஸ் பண்ணாமல் விசிட் பண்ணி கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிராப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.